ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு ஃபேக்ட்ஸ் அண்ட் ஸ்டோரி சேனல். இந்த வீடியோவில் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது குரட்டை சத்தம் மூக்கு வழியாக வருதா இல்லை வாய் வழியாக வருதா என்ற ஒரு நகைச்சுவான வசனம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உண்மையில் ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லப்படுகின்ற குரட்டை எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான காதை பிளக்கும் குரட்டை சத்தத்தில் தூக்கத்தை தொலைத்த அனுபவம் அனைவருக்குமே இருக்கும். வெளிநாடுகளில் குரட்டை விடும் கணவரிடமிருந்து விவாகரத்து கோரும் அளவுக்கு விபரீத பிரச்சனையாக குரட்டை உள்ளது. தூக்கத்தில் ஏற்படும் சுவாச கோளாறுகள் பொதுவாக 7% ஆண்களையும் 4% பெண்களையும் பாதிக்கின்றன. இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் குரட்டை ஒரு முக்கியத்துவமானது. குரட்டை விட்டு தூங்கும் மனிதர்கள் நிம்மதியாக தூங்குகிறார்கள் என நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு விதமான மயக்க நிலை. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான தூக்கம் கிடையாது என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். அதேபோல் முன்பெல்லாம் வயதானவர்களுக்கு மட்டுமே ஏற்பட்ட இந்த குரட்டை பிரச்சனை தற்போது இளம் வயதினரையும் அச்சுறுத்தி வருகிறது. குரட்டை ஏன் ஏற்படுகிறது, அதற்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன என்று நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாவது, குரட்டை சத்தம் எப்படி ஏற்படுகிறது. நாம் சுவாசிக்கும் காற்றானது மூக்கு, வாய், தொண்டை, மூச்சுக்குழல் வழியாக நுரையீரலை அடைகிறது. இந்த பாதையில் எங்காவது தடை ஏற்பட்டால் குரட்டை ஏற்படுகிறது. இரண்டாவது, தூங்கும்போது மட்டும் ஏன் வருகிறது. தூங்கும்போது தொண்டை தசைகள் தளர்வடைந்து ஓய்வெடுக்கின்றனர். அப்போது மூச்சு பாதையில் அளவு குறுகி விடுகிறது. இப்படி குறுகிய பாதையில் சுவாச காற்று செல்ல முற்படும் போது குரட்டை சத்தம் ஏற்படுகிறது. மேலும் மல்லாந்து படுத்து உறங்கும்போது தளர்வு நிலையில் நாக்கு சிறிது உள்வாங்கி தொண்டைக்குள் இறங்கிவிடும். இதனாலும் மூச்சு பாதையில் தடை ஏற்பட்டு குரட்டை சத்தம் உருவாகிறது. மூன்றாவது, குரட்டை பிரச்சனை வர காரணம். குரட்டை பிரச்சனைக்கு மரபு வலி, உடல் பருமன் ஆகியவை முக்கிய காரணங்களாகும். அதேபோல் மூக்கடைப்பு, மூக்கு இடைச்சுவர் வளைவு, சைனஸ் தொல்லை, டான்சில் வளர்ச்சி, டைராய்டு பிரச்சனை போன்றவையும் குரட்டை பிரச்சனையை உருவாக்கின்றன. குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி முடிவடையும் காலத்தில் இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது தவிர புகைப்பிடிப்பது, மது அருந்துவது போன்ற பழக்கங்கள் இருந்தால் அது காற்று பாதையில் அடைப்பை உண்டாக்கிவிடும். அதேபோல் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை சாப்பிடுவது போன்றவற்றாலும் குரட்டை ஏற்படுவதுண்டு. இதற்கான சிகிச்சைகள் என்னவென்றால், நோயாளிகளின் உடலில் எலக்ட்ரோடுகளை பொருத்தி அதன் மூலம் அவரது மூளை அலை செயல்பாடு பிரெயின் வேவ்ஸும், இதய துடிப்பு ஹார்ட் ரேட்டும், மூச்சின் அளவு ஏற்றத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவு போன்றவையும் கணக்கிடப்படுகின்றன. இதனோடு கண்கள், கால்களில் இயக்கம் ஆகியவையும் ஆய்வு செய்யப்படுகின்றன. இந்த ஆய்வுக்கு தூக்க ஆய்வு, ஸ்லீப் ஸ்டடி என்று பெயர். இந்த ஆய்வில் மூச்சுக்காற்று சிபெப், அதாவது கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே பிரஷர் வென்டிலேஷன் என்றும் கருவி மூலம் அளக்கப்படும். இதன் முடிவுக்கு ஏற்ப மருந்து, மாத்திரை அல்லது அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்படும். இதற்கான சிகிச்சைக்கு மருத்துவமனைகளில் 2 லட்சம் ரூபாய் வரை செலவாகும். இதற்கான கருவி பாலிசோமைனோகிராஃபி என்ற நவீன கருவி நிறுவப்பட்டுள்ளது. குரட்டையை கட்டுப்படுத்த வழிகள். தூங்கச் செல்வதற்கு முன்னர் துரித உணவுகள், கொழுப்புச்சத்துள்ள உணவுகளை உண்பதை தவிர்க்க வேண்டும். சளி, மூக்கடைப்பு தொந்தரவு இருந்தால் தூங்கச் செல்வதற்கு முன்னர் சுடுநீரில் ஆவி பிடிப்பது நல்லது. இது மூச்சு குழாயில் ஏற்பட்டுள்ள தற்காலிக அடைப்பை நீக்கி காற்றை எளிதாக செல்ல வழிவகுக்கும். உயரமான தலையணையை கழுத்து வலி ஏற்படாதவாறு தலைக்கு வைத்து படுப்பதன் மூலம் குரட்டை ஏற்படுவதை தவிர்க்கலாம். மல்லாந்து படுப்பதை தவிர்த்து ஒரு பக்கமாக ஒருங்கிணைந்து தூங்கினால் குரட்டை ஏற்படாது. அது மட்டும் இல்லாமல் தூங்கச் செல்வதற்கு முன் மது, சிகரெட் குடிப்பதையும் தவிர்க்க வேண்டும். குடிக்கும் பழக்கம் இருந்தால் நிச்சயம் எந்த ஒரு மருந்தும் குரட்டையை குறைக்க உதவாது. குரட்டை பிரச்சனைக்கான முக்கிய காரணமே உடல் பருமன் தான். எனவே முறையான உணவு பழக்கம், உடல் பயிற்சி மூலம் உடலை ஃபிட்டாக வைத்துக் கொள்வது குரட்டை பிரச்சனைக்கு நல்ல தீர்வாகும். குரட்டையை தடுப்பதற்கு பல வழிகள் இருந்தாலும் அவையெல்லாம் தற்காலிக தீர்வாகவே அமையும். அது முழுமையாக தீர்வாகாது. எனவே அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப எது சரியானது என்பதை மருத்துவர்கள் தகுந்த ஆலோசனைப்படி முறையான சிகிச்சைகள் எடுத்து சரிப்படுத்துவது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேக்ட்ஸ் அண்ட் ஸ்டோரி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.